இன்று நாம் பார்க்கக்கூடியது 12வது திருநாமம் லலிதா சகஸ்ரநாமத்தில் நிஜா அருண பிரபாபூர மச்சத் பிரம்மாண்ட மண்டலா அப்படின்ற திருநாமம். நாம் ஆகாசத்தில் 27 நட்சத்திரங்களை பார்க்கிறோம். அதே போல் மண்டலங்கள் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், ஆகாச மண்டலம்னு ஒன்று இருக்குது, பூமண்டலம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதே போல் நட்சத்திர மண்டலம் அப்படின்னு இருக்குது. இப்போ நட்சத்திர மண்டலம் ஒன்று தான் இருக்கா அப்படின்னா இல்லை, பல கோடி நட்சத்திர மண்டலங்கள் இருக்குது. அதுபோல் பல கோடி பூமண்டலம் இருக்குது, பல கோடி ஆகாச மண்டலம் இருக்குது. ஒரு பூமண்டலம், ஒரு ஆகாச மண்டலம், ஒரு நட்சத்திர மண்டலம் சேர்ந்தால் பிரம்மாண்டம். அதுபோல் பல கோடி விஷயங்கள், பல கோடி வஸ்துக்கள், பூமண்டலமாக இருக்கட்டும், ஆகாச மண்டலமாக இருக்கட்டும், நட்சத்திர மண்டலமாக இருக்கட்டும், பல கோடி விஷயங்கள் சேர்ந்தால் அது பிரம்மாண்ட மண்டலம்னு பேர். இந்த பிரம்மாண்ட மண்டலம் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சகஸ்ரநாமத்தில் அம்பாளை பற்றி சொல்லும்போது நிஜா அருண பிரபாபூர மச்சத் பிரம்மாண்ட மண்டலா அப்படின்னு சொல்லியிருக்கான். நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்துருக்கோம், அம்பாளுடைய நிறம் சிவப்பானது. அதை தான் அபிராமி அந்தாதியிலையும் சொல்லலா, சௌந்தரிய லகரியிலையும் சொல்லலா, அதே போல் நம்முடைய லலிதா சகஸ்ரநாமத்திலையும் சொல்கிறாள். அதனால் உதிக்கின்ற செங்கதிர் உதயமாகும் போதும் சரி, சூரியன் அஸ்தமனாகும் போதும் சரி, நம்ம கண்ணால் பிரத்யட்சமாக பார்க்குறோம் ஒரு சிவப்பு காந்தி நிறம் இந்த ஆகாசம் பூரா நிரம்பி இருக்குது. அதுபோல் ஒரு சிவப்பு காந்தி, ஒரு சூரியனுக்கு ஒரு சிவப்பு காந்தி நிறமே அவ்வளோ பிரகாசமாக இருக்கும்போது பல கோடி சூரியங்கள் ஒரே நேரத்தில் உதித்தால் எப்படி அந்த பிரகாசம் இருக்குமோ அதே போல் பிரகாசத்தோடு அம்பாள் இருக்கிறாளாம். அவருடைய நிறம் அவ்வளோ ஜொலிக்கிறது. அப்படி இருக்கையிலே அந்த நிறமும் அந்த அவருடைய கருணையும் இந்த பிரம்மாண்டம் பூரா வியாபிச்சிருக்குன்றத இந்த நாமத்தில் நம்ம பார்க்குறோம். நிஜா அருண பிரபாபூர, அவளுடைய அருணையான அந்த கருணை சேர்ந்த அந்த சிவப்பு நிறம் இந்த பிரம்மாண்ட மண்டலம் பூரா, பூமண்டலம், ஆகாச மண்டலம், நட்சத்திர மண்டலம்னு பல கோடி மண்டலங்கள் முழுசாக வியாபிச்சிருக்கு. அது கருணையோடு இருக்குது அப்படின்னு அம்பாளை நம்ம சிந்திக்கிறோம், அவளை பிரார்த்தனை செய்கிறோம். நிஜாருண பிரபாபூர மச்சத் பிரம்மாண்ட மண்டலாயை நமக.